வந்து கிடச்சுன்னா கட்டி குழந்தைங்க ஆனால் நம்ம ஏற்றிட்ட போகிறான் கம்பெனி எல்லாம் லோட் பண்ணிவிட்டு வாங்க டேங்க் தூக்கி வச்சுட்டு அப்புறம் நீங்கள் கம்பெனி போய்க்குவீங்களாம்மா சரி ஸ்டாண்டு இது மாற்றி விடுங்க ஸ்டாண்டு மாற்றி விடுங்க இப்போ டேங்க் வச்சுட்டு போயிடலாம் அதெல்லாம் ஏற்றிட்டு வந்துரு கணேஷ் ஏய் பேனில் டேங்கில் ஏற்றிட்டு வந்துடு வண்டியில் ஏற்றிட்டு வந்துடு சரியா கீழே கிளம்ப் இது ட்ரில் பண்ண வேணாமா நான் அப்படியே வெயிட்டிங் எல்லாம் ஒன்றும் வேண்டாங்க வண்டியில் ஆச்சுன்னா கடைக்கு நகராங்க இடையில நீங்கள் வாழ வர சர்வீஸ் பார்த்தாங்களா அப்புறம் உள்ளெல்லாம் இத்தனை உள்ளு காணாமல் போயிடுச்சுங்க பாதி உள்ளே இல்லை எதுண்ணா உள்ளுக்குலாம் இன்சுலேஷன் மெட்டீரியல் உள்ளு போட்டது பாதி உள்ளே இல்லை எலி தானா எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே எடுத்து அதெல்லாம் யாருமே தொடவே மாட்டாங்க மேலே ஆமாம் முன்னூறு போட்டிருந்து எதுக்கு 150 பசங்க போட்டுருந்தேன் நீங்களே போட்டாங்க பசங்களே போயிருந்தோம் நேற்று நாங்கள் சொன்ன அவர் தான் இதே போதுன்ட்டார் எத்தனை பேர் இருக்காங்க 4-5 பேர் இருக்காங்க 2 பாத்ரூமுக்கு தானே 2 பாத்ரூம் தள்ளி வச்சுருங்க நான் சரி இந்த பைப்புக்கு இந்த சைடு வச்சுருங்க ஆமாம் இந்த சைடு வச்சுருங்க அது சின்னது தானே இது வாட்டர் ஹீட்ரு அதான் தள்ளியே வச்சுக்கோங்க வேணாம் இந்த சைடு இங்கே கூட ஃப்ரீயாக இப்படி வச்சுருங்க ஆமாம் இந்த ஃப்ரீயாக இருக்கு அது கூட மாற்றிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஏன்னா இது கொஞ்சம் ஃப்ரீ இந்த இடம் ஃப்ரீயாக இருக்குல்ல யாரும் வரமாட்டாங்க அதுக்காக ஸ்கூல் மட்டும்தாங்களா வேறு வச்சுருக்கீங்களா ஸ்கூலு எஸ்டேட்டு நிறையா இருக்குது பிஹெச்சி குரூப்புங்களா ஆ ப்ளம்பிங் பண்ணிடுறீங்களா? ப்ளம்பிங் பேர் தானே பண்ணுறீங்க? ஆமாம். ஏன்னா நான் தண்ணி லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறப்பா இல்லை நீங்கள் தண்ணி விட முடியாது. காலை 5 மணிக்கு விடணும். என்ன பண்ணுறீங்க? காலை 5 மணிக்கு விட்டுக்கிறீங்களா? இல்லை இப்போ 5 மணிக்கு விட்டா இல்லை இப்போ 10 நிமிஷத்தில் பைப் லைன் பண்ணலாம். இப்போ ஹீட்டாக இருக்கும்போது தண்ணி விட முடியாது. 10 நிமிஷம் ரெடி பண்ணி
பேனெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆ பேன் தவிர லீக் எடுக்க மாட்டாச்சு. சுத்தமாக 15 20 வருஷம் பக்கம் இருக்கும். ஆமாம் ஆமாம், அது 20 வருஷம் இருக்கும். அந்த எடுத்துட்டு போன சொல்லுங்க 20 இயர்ஸ் கண்டிப்பாக இருக்கும். 20 இயர்ஸ்க்கு மேலே தான் இருக்கும். ஓ, இது அதுக்குள்ளே மவுண்ட் பண்ணுறதா? கீழே போட்டுட்டு அதில் வந்துட்டு இந்த ரப்பர் ஓரிங் இதில் வரும், மேலே டேங்கில் வரும், கீழே வர்றது. நான் போய்க்கிறேங்க. ஓகே யூனிட்டை கொஞ்சம் தள்ளிக்கு ஆஹா, அந்த தென்னைமரம் வெளிச்சம் வந்துருமா? தென்னைமரம் வெளிச்சம் வந்துருமா? பைப்பை தள்ளிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் யூனிட் முன்னாடி தள்ளிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் முன்னாடி யூனிட் தள்ளிக்கலாம் வேணும். அப்படியே தள்ள, அங்கேருந்து அப்படியே. ஈவனாக தள்ளு. போதும் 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 போதும். இது 150 லிட்டர் தானண்ணா? இதுதான் காசு, சோலார் இதுதான். சூடாக அதனால தான் எனக்கு தண்ணி லோடு பண்ணி தான் மாட்டப்படுறேன். நீங்கள் தான் ப்ளம்பிங் பண்ணுறீங்க. அப்படியே லாக் பண்ணிடலாமா? ஆஹா, இப்போ ஹீட் ஆயிரும், தண்ணி இப்போ லோட் பண்ண. அதாவது இப்போ நான் மாட்டிட்டேன்னு வச்சுக்கோங்க, உங்களால் அடுத்து லோடு பண்ண முடியாது. அதனால் நான் தண்ணி லோடு பண்ணி மாட்டிட்டேன்னா உங்களுக்கு ப்ளம்பிங் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதிலே இருக்கலாம் அப்படியே ஃபிட்டிங்ஸ், அந்த ஃபிட்டிங்ஸாக மாட்டிடலாம். அப்படி கொஞ்சம் தள்ளிக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி. டெஃப்லான் டேப் மட்டும் ஏறா அவருக்கு, அதானே? டெஃப்லான் டேப் எடு. பைப்பு கொஞ்சம் கூட தள்ளிக்கலாம் அங்கேருந்து. சரி, இந்த யூனிட்டை தள்ளிக்கலாம் கொஞ்சம். இல்லை, டெஃப்லான் டேப் போட்டிருக்காங்க சைடு கார்னரில். இதே மாட்டீங்களா? ஆமாம், இதே தான். நீங்கள் இதை மாட்ட வேண்டாங்க. இதுக்கு இதெல்லாம் சிபிவிசி போடுங்க. கேட்டோட நீங்கள் போடுங்க. அந்த கேட்டோட வேண்டாம், இந்த நேரத்துக்கு ஒரு கேட்டோட ஒன்று போடுங்க. கிராஸ் கேட்டோட ஒன்று போடுங்க. கிராஸ் கேட்டோட போட்டு அதை போட்டு யூனிட் போட்டு என்ஆர்வி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. சிபிவிசி போடுறதா? சிபிவிசி கேட்டோருக்கு முன்னால் எல்லாம் அது சிபிவிசி யூபிவிசி? யூபிவிசி எதுண்ணா? சிபிவிசிண்ணா இது? சார் இது யூபிவிசி. ரொம்ப இதில் தான் ஓடிட்டு இருக்கு அத்தனை வருஷமா. இன்லெட்டு தானேண்ணா? இன்லெட்டு தானே பிரச்சனை இல்லை. என்னன்னா நான் என்ன சொல்றேன்னா, என்ஆர்வி ப்ராப்ளம் ஆக வரைக்கும் ஒன்று இல்லைங்க. ரிட்டர்ன் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை. ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே டோட்டலாக தான். அதுக்காக தான். அது பிரச்சனை இல்லை. அதே மாட்டிக்கிறீங்களா? இன்லெட்டு தானே, அதனால தான் அதை போட்டுருக்கு. போதுங்களா? போதுண்ணா போதும். ஓகேண்ணா. இந்த டெஃப்லான் எடுங்க. டெஃப்லான் எடுறாங்க. டெஃப்லான் கொடுங்க.
அதை க்ளோஸ் பண்ணி வைங்க ப்ளீஸ் சார். ஆ ரெஞ்சு எடுத்துக்கிறா ரெஞ்சுடுறா அது இது அட்ஜஸ்ட்மெண்ட் போட்டு அதை டைட் பண்ணிடு என்ஆர்வி அவர்கிட்டே இருக்குடா அவர்கிட்டே இருக்கு அவரை வச்சுருங்க. ஆயில் கொண்டாங்க ப்ளீஸ். தேங்கண்ணா காம்பேக்டா க்ரீன். நான் கேட் ஆன் பண்ணிடுறேன். லேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்து கேட் வைங்க. அடியா போகுது உள்ள போகுதுடா சவுண்டு கேட்குது. தேங்கண்ணா எதுக்குண்ணா தேங்கண்ணா? வாசலில் கொஞ்சம் ஃப்ரீயாக போகணும். உள்ளுக்கு ஒரு சிலிக்கெல்லாம் வச்சுக்கோங்க. ஆமாம் ஃப்ரீயாக போகணும். அதுதான் ஆயில் தரீங்க. தண்ணி வந்துச்சுங்களா வெளியே? போயிட்டுருக்கு. உள்ளே போயிட்டுருக்கு. கொஞ்சம் ஸ்பீடாக திறந்துங்கப்பா. உள்ளே திறந்துடா வாழ்வு. தண்ணி இருக்குல்லங்க? தண்ணி இருக்குது. அப்போ ஓப்பன் பண்ணிடுங்க. தண்ணி போதான்னு பாருங்க அப்படியே. கிளம்புங்களே சப்பாத்துங்க. எதுக்கு நான் தண்ணி இது வந்தது? இது கூலிங்காக இருக்கணும். இது பாதரசம் கொட்டிக்குங்க. பாதரசம் கொட்டிங்க. எப்படிங்க கிளாஸ்ல எப்படி ஹீட்டாக இருக்கும்போது தண்ணி விட்டு டொப்பு உடைங்க. நல்லா உடைக்கிறீங்க. அது அப்படியே மூடி வச்சுருங்க. அது அந்த டைம் மூடி வச்சுட்டேன் சூடாக. வீடியோ எடுத்துக்கிறீங்களா? எதுக்கு? நான் யூடியூப்பில் வர்றேன். யூடியூப்பில் எதுக்குங்க இந்த விளம்பரம்? ஓனரே கேட்டால் தின்னு காட்டணும்ண்ணா. நம்ம என்ன பண்ணணும்னு கேட்கக்கூடாதுல்ல. நான் கூப்பிட்டதை எனக்கு வாட்ஸ்அப் நம்பருங்க கணிச்சிடுங்க. தள்ளிக்கலாம் கடைசியில்.
ஒரு டியூப் இதோட அடுத்து கட் பண்ணிவிடுங்க. ஃபீமேல் த்ரெட் போட்டுருங்க. போட்டு டைட் பண்ணிவிட்டு போட்டுட்டு இது மாட்டி விட்டுருங்க. இதெல்லாம் எடுத்துட்டு ட்ரெஸ்ஸாக பண்ணுற மாதிரி அதுலாட்டி இந்த பைப்பு தான் கம்பல்சரி லீக் வரும்டா அதில் புஸ் இது இருக்கா வாசர் எப்படி லீக்ஸ் வரும் அதான் வாசர் இருக்குது பைப் பத்தாதுண்ணா அப்போ கரெக்டாக இருக்கா போதும் போதும் அதை எடுங்க அதை எடுங்க கப்ளிங் போட்டுக்கு அந்த பீஸ் கப்ளிங் போட்டு இது கப்ளிங் போட வேண்டிய அவசியம் வராது இது பத்தாது லைட்டாக போட்டுக்கலாம் இதுலேருந்து ஒரு அடி கட் பண்ணிக்கலாம் ஏய் பழசில் ஒரு அடி கட் பண்ணி புதுசாக போட்டுரு ஃபுல்லாக அளந்து டேப் இருந்தால் வசனம் டேப் இருந்தால் அளங்க மாட்டாங்க. கட் பண்ணிடலாங்க எதுக்கு வேண்டாமா அந்த லைனில் கீழே பைப் போட்டு அதை போட்டுருவாண்ணா போட்டுக்கலாம் தள்ளி போட முடியாது பைப்பு தள்ளிட்டு இதெல்லாம் பிரச்சனை
அது மிக்சர்னு பார்க்கல மேடம் கடைக்காரங்க எங்கே அந்த பீஸ் எங்க